மண்டே மார்னிங் எங்களோட பிளான் அடுத்த கட்டமாக நாங்கள் வந்து ஸ்லைடிங் ராக் வந்துருக்கிறோம். நீங்கள் இங்கே பார்க்க போகிறது வந்து இந்த ஸ்லைடிங் ராக் வந்து எப்படி எல்லாம் ஸ்லைட் பண்ணி வர்றோம், அந்த தண்ணிக்குள்ளே விழுறது, இப்போ ஸ்விம்மிங் தெரிஞ்சுக்கணுமா, எவ்வளோ டீப் அப்படின்றத இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நீங்கள் வந்து இந்த ஃபால்ஸ் நீங்கள் விசிட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் ப்ரீவெட்டில் ஸ்டே பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எங்களுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் ட்ரைவ் தான். ஸோ 15 ட்ரைவ் வந்துட்டோம். நீங்கள் உள்ளே பார்க்கணும் அப்படின்னா ஈச் பர்சன் வந்து $5 வந்து என்ட்ரி ஃபீ. ஸோ அதை பிளான் பண்ணி வந்துக்குவாங்க. கேஷ் ஆர் கார்டு அக்செப்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம போய் எப்படி ஸ்லைட் பண்ணுறதை பார்க்கலாம் வாங்க. ஸ்லைடிங் ராக் வந்து டாப் வியூ பாருங்கள். தண்ணி வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இங்கேருந்து ஸ்லைட் பண்ணி அப்படியே கீழே ஒரு பூல் மாதிரி இருக்கும், அதான் 10 ஃபீட்டு. அதில் போய் விழுந்துட்டு அப்படியே ஸ்விம் பண்ணி போகணும். அதை போகிறாங்க பார்க்கலாம், எப்படி ஸ்லைட் பண்ணி போகிறாங்க பார்க்கலாம். ஸ்லைடிங் ராக் வந்து உங்களுக்கு எல்லா ஆங்கிலையும் உங்களுக்கு காட்டுறோம். உங்களுக்கு எப்படி ஸ்லைட் பண்ணி வராங்க பாருங்கள். இந்த ஸ்லைடிங் ராக் ஸ்லைட் பண்ணி உள்ளே விழுறோம்ல அந்த பூல், அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. Oh my god, kita jatuh ke? Nanti kita ke kayu lah. You did it, ya? Okay, coba ya. It was so easy. நம்ம மோரிஸ்வெல் பயில்வான் சரவணா வருகிறார் வருகிறார் வருகிறார். பராக் பராக். அது டெப்த்மா, இந்த சைடு வரலாம். அந்த சைடு டெப்த், இந்த சைடு பண்ணலாம். சரி வா ஏறுங்க.
it'll automatically switch that way. It's actually hard to go that way. Like, Yeah, I thought so many people who just started there, but they ended up here. really? No, most people, they aim this way, but they go this way. Because there's like this little like curve. So you need to like go far enough left. பார்த்து என்னாச்சு அப்பா is coming. Wait. பார்த்து தானே அவன் தொட்டுக்கிறா ஒரு வாட்டி. How did you என்ன ஸ்டக் ஆயிட்டீங்களா? மாட்டி கிச்சே பாருங்க அந்த பொண்ணு எழுந்து நின்றுட்டா. You will wait here. $10 he's going to do something different. I told you. No, it's right here. Right here, so you're only $10. No, I told you he's going to do something different. Please stop. Oh my god! At the end, they're like wrist big or something. No, at the end, you see the guys with the ball. ஸ்லைடிங் ரேக்கில் செமையாக என்ஜாய் பண்ணோம். நாங்கள் மட்டும் இல்லை, கிட்ஸுமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அதை நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3 தடவை வந்து நாங்கள் வந்து ஸ்லைட் பண்ணி வந்தோம். பட் என்னென்னா நீங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். பட் ஒர்க் வெயிட்டிங், அதனால் வெயிட் பண்ணி 3 தடவை நல்லா ஸ்லைட் பண்ணோம். எப்படி நாங்கள் வந்து ஃபன்னாக ஸ்லைட் பண்ணோன்றதை நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதனால் இந்த பக்கம் வந்தீங்கன்னா, அதாவது இந்த பிரேவர்ட் இல்லை பிஸ்கா ஃபாரஸ்ட் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்லைடிங்காக விசிட் பண்ணுங்கள். நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க, உங்கள் கிட்ஸும் என்ஜாய் பண்ணுவாங்க. பாய் மச்சேஸ். நம்ம அடுத்து வந்து லுக்கிங் கிளாஸ் வாட்டர் ஃபால் பார்க்க போகிறோம்.
தண்ணி வந்து நல்லா பயங்கரமாக விழுந்துட்டுருக்கு. அதில் போய் எப்படி நம்ம குளிக்கிறோம் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள். இது வந்து அந்த லுக்கிங் கிளாஸ் வாட்டர்ஃபால், ஸ்லைடிங் ராக், அப்புறம் அந்த ஃப்ரைங் பேன் வாட்ச் டவர் இருக்குல்ல, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரெவர்ட்லேருந்து டுவர்ட்ஸ் ப்ளூ ரிச் மவுண்டைன் இருக்குது. அந்த ஒரே ரோட்டில் தான் இருக்குது. லுக்கிங் கிளாஸ் வந்து 15 மினிட்ஸ், ஸ்லைடிங் ராக் லுக்கிங் கிளாஸ்க்கு அடுத்து ஸ்லைடிங் ராக்கு அது 18 மினிட்ஸு. அப்புறம் வந்து அங்கேருந்து ஃப்ரைங் பேன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 to 45 மினிட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பிரெவர்டில் ஸ்டே பண்ணிங்கன்னா இந்த 3 அட்ராக்ஷன் நீங்கள் கவர் பண்ணிடலாம். அதுக்கு நடுவில் ஸ்லைடிங் ராக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மியூசியம் ஒன்று இருக்குது. அந்த மியூசியம் வந்து எங்களால் பார்க்க முடியுமா தெரியல, பட் நீங்கள் வர்றீங்கன்னா அதுவும் நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபால்ஸுக்கு போகிற ட்ரையல் பாருங்கள். எல்லாம் வந்து படிக்கட்டு போட்டு வச்சுருக்குறாங்க. அதனால் நீங்கள் ரொம்பலாம் ஹைக் பண்ணுற அவசியம் இல்லை, ஈஸியாக வந்து ஃபால்ஸுக்கு போயிடலாம். அப்படி விழுது பாருங்கள். அதை பார்க்குறப்ப எனக்கு குற்றாலம் ஃபால்ஸ் தான் ஞாபகம் இருக்கும். லுக்கிங் கிளாஸ் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, எவ்வளோ அழகாக விழுந்துட்டு பாருங்கள். அதனால தான் பேரே வந்து லுக்கிங் கிளாஸ் வாட்டர் ஃபால்ஸ் வச்சுருக்காங்க போல். இதே கிளாஸ் மாதிரி தண்ணி விழுந்துட்டு பாருங்கள். நீங்கள் லுக்கிங் கிளாஸ் வரீங்க அப்படின்னா பார்க்கிங் வந்து இங்கே வந்து டெசினேட்டட் பார்க்கிங் கிடையாது. ஸோ நீங்கள் ரோடு சைடில் தான் விடணும். ஒரு 2-3 தடவை ஃபால்ஸ் அந்த ரோட்டில் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா சைடில் வந்து பார்க்கிங் கிடைக்கும். நீங்கள் அப்படியே பார்க் பண்ணிவிட்டு கீழே இறங்கி ஃபால்ஸுக்கு வந்துடலாம். ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.